ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி எங்கே நம்ம வந்திருக்கோன்னா, சேலத்தில் இருக்கிற குட்டி கேரளான்ற பிளேஸ் தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, இந்த பிளேஸ் பேர் வந்து பூலாம்பட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்க காய்ஸ் போகலாம். உள்ளே பார்த்தீங்கனாலே 2 சைடு வந்து மீன் கடையாக இருக்குது. வீக்கெண்ட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அப்படியே பாருங்கள் காய்ஸ், நான் வியூ காட்டுறேன். ஆக்சுவலி இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மழை டைமில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் தென் காய்ஸ், இங்கே போட் ரைடில் நடத்துகிறாங்க. ஸோ இது எப்படின்னா, பெரிய போட் இருக்குது. பெரிய போட்டில் வந்து ஒரு ஃபேமிலி ஒரு 8 பேர் போனீங்கன்னா 8 பேர் ஒரு போட்டு. பர் பர்சன் வந்து 100 ருபீஸ் என்ற கணக்கில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் பாய்.